மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிக்கும் படம் தான் மாமன்னன். இந்த படத்தில் வடிவேலு மிக முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் மலையாள நடிகர் ஃபகத் பாசிலும் இணைஞ்சிருக்காரு. இந்த படத்திற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அரசியலில் முழு ஈடுபாடு காமிக்க போகிறதாகவும், அதனால் இந்த படம் தான் உதயநிதி ஸ்டாலினோட கடைசி படம்னு சொல்லப்படுது. இந்த படத்தோட ஷூட்டிங் சேலமில் விறுவிறுப்பாக நடந்துட்டு வருது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை தொடங்க போகும் வடிவேலு இந்த படத்தில் தான் நடித்ததிலேயே வித்தியாசமான ரோலை நடிக்க போகிறதா தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. கர்ணன் படத்தில் மலையாள நடிகர் லால் போல வடிவேலுக்கு இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு நகைச்சுவை இல்லையான்னு கேட்டால் நகைச்சுவை எல்லாம் இருக்குது. இந்த படத்தில் வடிவேலு உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்பாவாக நடிக்க போகிறதா செய்தி வெளியாகியிருக்கு. எம்டன் மகன் படத்தில் இவர் பரத்துக்கு சித்தப்பாவாக நடித்தது மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்கி இருக்கிற வடிவேலுக்கு காமெடி கதாபாத்திரம் கொடுக்காம வித்தியாசமான கதாபாத்திரம் கொடுத்து அசத்தி இருக்காரு மாரி செல்வராஜ். மேலும் சினிமா பற்றி வேறு என்ன தகவல் தெரிஞ்சுக்கணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மூவி லேண்ட் தமிழ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.